வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பாசிட்டிவ் வைப்ஸ் அன்பர்கள் அனைவருக்கும் வசந்தி கேசனின் அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். நாம் இப்போ கடந்த சில பகுதிகளாக நம்மளுடைய ஆரோக்கியத்தை காக்கக்கூடிய யோகாசனங்களை எல்லாம் நம்ம விரிவாக பார்த்து கொண்டு வரோம். அப்போ இந்த யோகாசனங்கள் எல்லாம் செய்யும் பொழுது நம்ம எந்தெந்த நோய்கள்லேருந்து நம்மளை மீட்டுக்கொள்ளலாம் அப்படின்றதையும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலை இயக்கக்கூடிய 7 சக்கரங்கள், இந்த 7 சக்கரங்கள் தான் நம்மளுடைய உடலையும் மனதையும் கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது. அப்போ இந்த சக்கரங்கள் எந்த விதமாக இயங்குதோ அதுபோல தான் நம்மளுடைய மனம் ஆக்டிவேட் ஆகும். இந்த 7 சக்கரங்கள் தான் இது எப்படி இயங்குதோ அதுபோல தான் நம்மளுடைய உடலும் மனமும் இயங்கும். அப்படிங்கிறதுனால இந்த 7 சக்கரங்களை நம்ம எப்படி இன்டியூஸ் பண்ணி நம்மளுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத விரிவாக பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ இந்த சக்கரங்களோட பலன்களையெல்லாம் நான் பின்னாடி ஒரு வீடியோவில் ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் இயங்கும்போது நம்மளுடைய உடலும் மனமும் எப்படி ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறத நான் விரிவாக பின்னாடி ஒரு வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ஆசனங்கள் மூலமாக எப்படி இந்த சக்கரங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட் வீடியோஸ்லலாம் நம்ம மூலாதார சக்கரம், அப்புறம் சுவாதிஷ்டான சக்கரம், அப்புறம் மணிப்பூரக சக்கரம், அநாகத சக்கரம், இதெல்லாம் எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணி நம்ம நோய்கள்லேருந்து மீட்டுக்கொள்ளலாங்கிறத பார்த்தோம். இந்த பகுதியில் நம்ம தைராய்டு, பிட்யூட்ரி, பீனியல் கிளாண்ட் இது எல்லாத்தையும் நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, என்னென்ன ஆசனங்கள் செய்தாக்க இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும், நல்ல முறையில் இயக்கத்துக்கு வரும் அப்படிங்கிறத தான் இந்த பகுதியில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். அப்போ இந்த பகுதியில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஆசனம்னு சொல்லலாம், ஆனால் இதை முத்திரைகள்னு தான் மெயினாக சொல்லுவாங்க. இது ரெண்டுமே கலந்து வரும். அப்போ இந்த பகுதியில் நம்ம முத்திரைகள் கலந்த ஆசனங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல பார்க்க போகிறது நம்ம விபரீதகரணி. விபரீதகரணி அப்படிங்கிறது ஒரு தலைகீழ் ஆசனம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ விபரீத அப்படின்னாலே தலைகீழ் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ இந்த ஆசனம் செய்கிறது பார்த்திங்கன்னா சர்வாங்காசனமும் சிரசாசனமும் செஞ்சால் என்னென்ன பலன்களோ அது அத்தனையுமே இந்த ஒரு ஆசனத்திலேயே நம்மளுக்கு கிடைச்சிருது. இப்போ இது ஒரு சர்வரோக நிவாரணி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விபரீதகரணி ஆசனம் முத்திரை ஒரு சர்வரோக நிவாரணியும். அதாவது நம்ம உடலில் உள்ள நமக்கு தெரியாமையே சில இப்போ நோய்கள் இருக்கலாம், பின்னாடி நாள்பட்ட பரம்பரை நோய்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா. இந்த ஆசனம் செய்வதுனால ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தேன் க்யூர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இந்த நோய்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ஆசனத்தை பழகும் பொழுது பரம்பரை நோய்கள்லேருந்து, நாட்பட்ட நோய்கள்லேருந்து, உடலில் உள்ள அத்தனை பிணிகள்லேருந்துமே நம்ம விடுபடலாம். அதனால தான் இதை சர்வரோக நிவாரணி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆசனம் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னாக்கா, நம்ம ஹாலாசனம் செய்தது மாதிரியே தான் மல்லாந்து படுத்த நிலையில் நம்ம இடுப்பை நல்லா லிஃப்ட் பண்ணுறோம். நம்மளுடைய தலை, பிடரி, தோல் இது மட்டும்தான் தரையில் இருக்கணும். மீதி பகுதிகளை அப்படியே நல்லா லிஃப்ட் பண்ணி நல்லா நிறுத்துகிறோம். அப்போ இந்த மாதிரி நிறுத்தும் பொழுது ஒரு 3 மினிட்ஸ் இருக்கலாம். சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த ஆசனங்களில் இன்னொரு முறையில் கூட செய்யலாம். அதாவது ரொம்ப எளிமையாக தலகாணிகளை அடுக்கி அந்த முறையில் நம்ம செய்யலாம். அப்போ அந்த தலகாணி அடுக்கி வச்சு அந்த முறையில் செய்யும் பொழுதும் இதே முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தலகாணிகளை அடுக்கி அதுக்கப்புறம் நாம் அந்த தலகாணியில் உட்காந்து அதுக்கப்புறம் எப்படி இந்த ஆசனம் செய்கிறதுங்கிறத நான் செஞ்சு காமிக்கிறேன். அந்த முறையில் செய்யும் பொழுது நம்ம லிஃப்ட் பண்ணி நல்ல கால்களை நிறுத்தியிருக்கிறோம். இது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 5 to 10 மினிட்ஸ் சேர்ந்தாப்புலே கூட நம்ம நிற்கலாம் இந்த ஆசனத்தில். இப்போ இந்த மாதிரி அந்த விபரீதகரணி ஆசனத்தில் நம்ம நிற்கும் பொழுது என்ன நடக்குது நம்ம உடலில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இப்போ நம்ம உடல் தலைகீழ இருக்குது. அப்போ தலைகீழே இருக்கும் பொழுது புவியீர்ப்பு சக்தியின் மூலமாக அப்படியே ரத்தமெல்லாம் கீழே தானே வரும். அப்போ பாதத்துலேருந்து பார்த்திங்கனாக்கா ரத்தமெல்லாம் முகத்துக்கு வரும். அப்போ இந்த மார்பு பகுதியிலேருந்து உள்ள மேல் பகுதிகளுக்கு ரத்தம் நல்ல முறையில் பீச்சப்படும். அப்போ அந்த ரத்தம் நல்ல பீச்சப்படும் பொழுது லங்ஸ் நல்ல விரிஞ்சு இருக்கும்போது சின்ன சின்ன குழாய்களுக்கு எல்லாமே நல்ல ரத்தம் ஃபோர்ஸாக பாயும் பொழுது அங்கே இருக்கிற கழிவுகள்லாம் நீங்கி நல்ல ஒரு புது ரத்தம் பாய்ச்சப்படுறதுனால
ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நல்லா இது வந்து ஆஸ்மாவுக்கு வெட்டும் கத்தினே சொல்லுவோம். இந்த ஆஸ்மா ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம், அது மட்டும் இல்லாமல் சைனஸ்ஸு, சில பேருக்கு வந்து அலர்ஜி சொல்லுவோம்ல, காலைல எழுந்திரிச்சோடனே ஒரே தும்மலாக இருக்கும், இல்லைன்னா சாம்பிராணி வாசனை பிடிக்காது, இல்லை சென்ட்டு வாசனை பிடிக்காது, ஏதாவது ஒரு வாசனை வந்தாலே பார்த்திங்கனாக்க அப்படியே கண்டினியூஸாக தும்மிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி அலர்ஜி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்கும் இந்த ஆசனம் செய்யும் பொழுது. இப்போ இந்த ஆசனம் செய்யும்பொழுது ஸ்பைனல் ஃப்ளூயிட் வந்து நல்ல முறையில் அதிகமாக சுரக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு தெளிவான சிந்தனையும் கிடைக்கும், முகமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவாக இருக்கும். இந்த ஆசனம் செய்கிறதுனால முகத்தில் உள்ள டெட் செல்ஸ்லாம், சில பேருக்கு பருக்கள்லாம் வரும் இல்லையா, சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த பருவத்தில் பார்த்திங்கனாக்கா நிறைய பருக்கள் வரும், அது கிருமிகள்னால தான் வரும். அந்த பருக்கள்லாம் வந்து இந்த ஆசனம் செய்கிறதுனால அந்த கிருமிகளை வந்து அப்படியே டெஸ்ட்ராய் பண்ணிடும். டெஸ்ட்ராய் பண்ணுறதுனால முகம் வந்து எப்பயுமே ஒரு பளிச்சுன்னு இருக்கும், ஒரு தெளிவாகவும் இருக்கும். அப்போ இந்த ஒரு சில பேருக்கு ஃபேஷியல் பேரலைஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கம் முகவாதம் வரும் இல்லையா, ஒரு சைடு மட்டும் அப்படியே ஏற்ற இறக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஐப்ரோ பார்த்திங்கன்னா இந்த ஐப்ரோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே ஏறி இருக்கும், எல்லாமே அப்படி இருக்கும், அது ஃபேஷியல் பேரலைஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இதெல்லாமே வந்து இந்த ஆசனங்கள் செய்யும் பொழுது நல்ல முறையில் நீங்கும். இப்போ இந்த ஆசனம் செய்கிறதுனால நம்ம அப்பெண்டிசைட்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்காக ஆப்ரேஷன்லாம் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ப்ராப்ளமே நம்மளுக்கு இருக்காது. இது வந்து அப்படி ஒரு அற்புதமாக அந்த உடலை வந்து எல்லா பார்ட்ஸையுமே கண்ட்ரோலில் கொண்டு வரும். ஏன்னா தைராய்டு தான் எல்லா ப்ராப்ளமுக்குமே, தைராய்டு வந்து நல்லா சுரக்கலைன்னு சொன்னாலே நம்மளுக்கு உடலில் ஏகப்பட்ட ப்ராப்ளம் வருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுலாம். இந்த ஆசனம் செய்கிறதுனால தைராய்டு நல்ல கண்ட்ரோலில் வருது, பிட்யூட்டரி பீனியலும் நல்ல ஆக்டிவேட் ஆகும். அப்போ நல்ல இந்த பயிற்சியில் இந்த விபரீதகரணி ஆசனம் மட்டும், அது ஒரு முத்திரைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த முத்திரையை செய்கிறதுனால பார்த்திங்கனாக்க நம்மளுக்கு யூட்ரஸ் இறங்கி இருந்தால் அது சரியாயிரும். ஹெர்னியா ப்ராப்ளம், பீரியட்ஸ் ப்ராப்ளம், அப்பெண்டிக்ஸ் ப்ராப்ளம், மெயினாக ஆஸ்மா ப்ராப்ளம் அத்தனைக்குமே இது ஒரு அற்புதமான தீர்வு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆசனத்தை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த பயிற்சியை நம்ம செய்யும் பொழுது இதை செய்து முடித்த உடனே கண்டிப்பாக நம்ம மச்சாசனம் செய்யணும். நம்ம இப்போ ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இந்த ஆசனத்தில் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, அந்த எவ்வளோ நேரம் நிற்கிறோமோ அதில் 3ல் 1 பங்கு இந்த மச்சாசனம் அப்படிங்கிற பயிற்சியில் நம்ம நிற்கணும். கண்டிப்பாக இந்த பயிற்சியை மச்சாசனம் செய்து தான் ஆகணும். இந்த மச்சாசனம் எப்படி செய்யணுங்கிறத நான் கடந்த பகுதியிலையும் சொல்லியிருக்கேன், ஆனால் இந்த பகுதியிலையும் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த 3 வகையான ஆசனங்களையுமே நான் அதில் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். அதில் நான் ஏதோ ஒரு வகையான மச்சாசனம் செய்தால் போதும். ஆனால் விபரீதகரணி ஆசனம் எந்த அளவு நிற்கிறோமோ அதில் 3ல் 1 பங்கு இந்த மச்சாசனத்தில் நிற்கணும். இந்த மச்சாசனத்தில் நிற்கும் பொழுது இன்னும் நம்மளுக்கு அதிகமான பலன் கிடைக்கும். இந்த மச்சாசனம் ஏன் நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம விபரீதகரணி செய்யும்போது இப்படி தலைகீழ இருக்குது இல்லையா, இப்போ வந்து அப்போ இந்த இங்கெல்லாம் வந்து பிளட் வந்து ஃப்ளோ நல்லா போய் லாக் ஆகியிருக்கும். இப்போ இந்த மச்சாசனம் செய்யும் பொழுது நம்ம ஃபுல்லாக ரத்தம் வந்து நம்மளுடைய முகம் தலை ஃபுல்லாக நல்லா ஈவனாக பிளட் சர்க்குலேஷன் போகும். அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு இந்த முகத்தில் உள்ள டெட் செல்ஸ் எல்லாம் நல்லா நீங்கிறது அப்படின்னு சொன்னோம். அதுவும் இல்லாமல் இந்த லங்ஸில் உள்ள கிருமிகள் எல்லாமே வந்து அது மார்பு கூடு விரிஞ்சிருக்கு. அப்போ அதனால் பார்த்திங்கனாக்கா அந்த மச்சம்னா மீனுன்னு சொன்னோம், அந்த மீன் வந்து எப்படி குளத்தில் உள்ள அழுக்கெல்லாம் எடுக்குதோ அது போல் நம்ம உடலில் கிருமிகள், இந்த கிருமிகள்னால் அந்த லங்ஸில் தங்கியிருக்கிற கிருமிகள் எல்லாத்தையுமே அப்படியே ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ணிடுறது இந்த மச்சாசனத்தின் மூலமாக. இந்த மச்சாசனம் செய்கிறது கண்டிப்பாக அவசியம். இப்போது இந்த சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தாங்க, என்கிட்ட ஃபோன்லேயும் கேட்டிருந்தாங்க, எல்லா ஆசனங்களும் வரிசையாக செய்யணுமா, எனக்கு மாதிரி மூச்சு ப்ராப்ளம் இருக்குது, அப்போ நான் வந்து சூரிய நமஸ்காரம் செய்ய முடியுமா, கஷ்டமாக இருக்குது, இல்லை ஹெர்னியா ப்ராப்ளம் இருக்குது, அப்போ அதை நான் இந்த ஆசனம் எப்படி செய்கிறது அப்படின்றதுலாம் கேட்டிருந்தாங்க. நான் இந்த எல்லாருக்குமே பொதுவாக இது ஒரு பதில் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு நோய்களுக்கான யோகாசனங்களை தான் வரிசையாக சொல்லிட்டு வரோம். இப்போ நீங்கள் எந்த நோயில் ஆட்பட்டிருக்கிறீங்களோ அந்த பயிற்சியை நான் இப்போ விரிவாக சொல்லும்பொழுது முதல்ல அந்த பயிற்சியை மட்டுமே செய்து பழகி அந்த நோயிலேருந்து நீங்கள் முதல்ல விடுபட்டுடுங்க. அப்போ அதுலேருந்து விடுபட்டுட்டோம் அப்படின்னாலே ரொம்ப ஃப்ரீ ஆயிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லா ஆசனங்களையும் வரிசையாக செய்து பழகிட்டோம் அப்படின்னாக்க நம்மளுக்கு லைஃப் லாங் மற்ற பிரச்சனைகள்
வராமல் இருக்கும். இப்போ எவ்வளோ நாள் இந்த ஆசனம் செய்யலாம் அப்படின்னாக்கா நம்ம வாழ்நாள் முழுவதுக்கும் இதை செய்துட்டு தான் இருக்கணும். ஏன்னா கஷ்டப்படாமல் பின்னாடி வாழ்க்கை இருக்கணும்னாக்கா இந்த கஷ்டப்பட்டு தான் இந்த ஆசனங்களை கொஞ்சம் செய்து பழகிக்கணும். செய்து பழகிட்டோம்னா அப்புறம் ரொம்ப ஈஸியாக போயிடும். அப்புறம் டெய்லி நம்மளுக்கு பல் விளக்குறது, சாப்பிட்றது, குளிக்கிறது அப்படிங்கிறது எப்படி ஒரு டெய்லி ரொட்டீனோ அது மாதிரி ஆகிடும் இந்த யோகாசனங்கள் செய்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த விபரீதகரணி ஆசனம், அதுக்கு தொடர்ந்து உள்ள மச்சாசனங்களை பார்க்க போகிறோம். இந்த 3 வகையான ஆசனங்களையும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதை நீங்கள் போட்டு பழகிக்கொள்ளலாம். இப்போ அந்த ஆசனங்களை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இப்போ தலகாணி போட்டு நம்ம விபரீதகரணி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ தலகாணி போட்டு உட்கார்ந்து கொண்டு இப்போ தலையும் முதுகும் கீழே இருக்கணும். கால்களை மெதுவாக லிஃப்ட் பண்ணி நல்லா உயர்த்தி வைத்துக்கொள்ளணும். கால்களை நல்லா ஸ்ட்ரைட் பண்ணி வைத்துக்கொள்ளணும். இப்போ கண்கள் கால் கட்ட விரலையே பார்க்கணும். இப்போ இந்த நிலையில் நம்ம ஒரு 5 to 10 minutes கூட தாராளமாக நிற்கலாம். இதில் நம்மளுக்கு கஷ்டமாகவே இருக்காது. ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு இது ஒரு அற்புதமான வரம். இதை நல்ல நம்ம 10 minutes அப்படியே ஒரு நல்ல ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணி நின்றுட்டு மெதுவாக கால்களை நீட்டி ஒரு கழித்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். ஒரு 2 minutes ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம மச்சாசனம். இப்போ முதல் வகையான மச்சாசனம் போடுறோம். கைகளை இடுப்புக்கு கீழே கொடுத்துட்டு தலையை அண்ணாந்துக்கிறோம். இப்போ பிளட் சர்க்குலேஷன் முகத்துக்கு நல்ல ஈவனாக ஃப்ளோ ஆகும். இப்போ இந்த நிலையில் நம்ம ஒரு 2 minutes இருக்கலாம். இப்போ மெதுவாக கைகளை எடுத்துவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இரண்டாவது வகையான சுத்த வஜ்ராசனம். வஜ்ராசனம் போட்டு உட்காந்துட்டு கைகளை ஊனி தலையை அண்ணாந்து கொண்டு தொப்புள் மேலே கைகளை சாமி கும்பிடுறது போல் நல்லா நிறுத்தி நேராக வைத்து கொள்ளணும். இப்போ இந்த நிலையிலே நமக்கு நல்ல அதிகமான பலன்கள் கிடைக்கும். இப்போ இது கொஞ்சம் போடுறது சிரமமாக இருக்கும். வஜ்ராசனம் போடும்போது கால்கள் வலிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது 3வது வகையான மச்சாசனம். இப்போ இது பத்மாசனம் நல்லா பழகியிருந்தால் தான் இது வரும். பத்மாசனம் போட்டு கைகளை ஊனி தலையை அண்ணாந்துக்கணும். இப்போ கைகள் கால் கட்ட விரலை பிடித்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த நிலையில் நம்ம ஒரு 2 to 3 minutes நின்றுக்கலாம். இப்போ இந்த விபரீதகரணி எவ்வளோ போட்டிருக்கோமோ அதில் 3ல் 1 பங்கு மச்சாசனம் இருக்கும் பொழுது மார்புக்கூடு நல்லா விரிந்திருக்கிறதுனால ஆஸ்மா பேஷண்ட்டு இதை அடியோடு மறந்துடலாம் அந்த வியாதியவே. அவ்வளோ ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த வகையான மச்சாசனங்கள். இதை செய்து நல்லா பழகவும் ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்த்த பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் ஒரு அற்புதமான ஆசனங்களோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.